இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறது சஹாரா டெசர்ட்ல ஓடிட்டு இருக்க உலகின் நீளமான மற்றும் ஆபத்தான ட்ரெயின். இந்த ட்ரெயினோட லென்த் பாத்தீங்கன்னா 2.5 கிலோமீட்டர். ஆப்பிரிக்கால இருக்க மௌரிட்டானியான்ற பாலைவன நாட்டுல தான் இந்த ட்ரெயின் ஓடுது. சிங்கிள் வேக்கு 704 கிலோமீட்டர், அதாவது 22 மணி நேரம் பயணம் எடுக்கும் இந்த ட்ரெயின். ட்ரெயின்ல போறதுக்கு டிக்கெட் தேவையில்லை, புக்கிங் தேவையில்லை, ஏன் காசும் தேவையில்லை. ஏன்னா இது அயனோரை எடுத்துட்டு போற ஒரு சரக்கு ட்ரெயின். ஆனாலும் மௌரிட்டானியா மக்கள் இந்த ட்ரெயின்ல தினசரி தேவைக்காக பயணம் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. பகல்ல வாட்டி எடுக்கும் வெயில், பாலைவனத்தோட மண் புயல், இரவு நேரத்துல குளிர்னு மிகவும் கஷ்டமான பயணமா தான் இருக்கும் இந்த ட்ரெயின். 1963ல இருந்து ஓடிட்டு இருக்க இந்த ட்ரெயின்ல மௌரிட்டானியா மக்கள் ஒரு வழியே இல்லாம இந்த ஆபத்தான பயணத்தை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. நன்றி, நாளை சந்திப்போம்.